Hare Krishna. Warm welcome for today's Srimad Bhagavatam session. ஸோ இந்த வாய்ப்புக்கு பகவானுக்கு நன்றி தெரிவிச்சுட்டு இந்த பகுதியை நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி நம்ம ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம பகவான்கிட்டயும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुगं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणम् परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी. पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृन्द. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा.
உம். நம்ம 2வது அத்தியாயம் பார்த்துட்டு இருக்கோம். 2வது அத்தியாயத்துல வந்து 49 ஸ்லோகம் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது இரண்யகசிப்பு வந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து சமாதானப்படுத்துறார் இல்லையா? அதுதான் நம்ம பார்க்குறோம். ஓகே. 49 ஸ்லோகம் படிங்க. முடிச்சுமா மாதாஜி? ஆ, இது 49 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ம். உரை 49. அத நித்யம் அனித்தை வா நேகசோசந்தி தத்தே நான்யதா சாக்கியதே கர்து ஸ்வபாவ சோஷதமிதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே. ஸோ இங்க வந்து என்ன சொல்றாரு இந்த இதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம இருக்கோம் இல்லைங்களா, நம்மள வந்து எதுக்கு நம்ம பயன்படுத்திக்கணும் நம்ம வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா தன்னை உணர்தல். நமக்கு வந்து ஃபுல் நாலேஜ் ஆஃப் செல்ஃப் ரியலைசேஷன் வேணும். அதுதான் வந்து தன்னை உணர்தல் பற்றிய முழு அறிவை வந்து பெறணும். அப்படி பெறந்தாங்கன்னு யார் ஒருத்தங்க அந்த தன்னை உணர்தல் அடையிறாங்களோ அப்போ வந்து என்ன தெரிஞ்சுக்கிறாங்க, ஆத்மா வந்து நித்தியமானது, இந்த உடல் வந்து அழியக்கூடியதுன்னு சொல்லிட்டு நல்லா தெரியும் அந்த கான்செப்ட். அதனால அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, எதுக்கும் புலம்ப மாட்டாங்க, வருத்தப்பட மாட்டாங்க, கவலைப்பட மாட்டாங்க. ஆனா அதை யாரு தன்னை வந்து உணரல, அதாவது அகம் பிரம்மாசி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவன் வந்து புலம்ப மாட்டான். இல்ல தான் வந்து இந்த உடல் அப்படின்னு நினைக்கிறவன் வந்து என்ன பண்ணுவான், புலம்புவான், அறிவு இல்லாதவனா இருக்கிறான். அது மாதிரி இங்க வந்து யாரு எந்த செயல்களை சொல்லிட்டு இருக்காரு, யம தர்மராஜா அந்த சூயக்னான்ற மனைவிகள் அல்றத பார்த்துட்டு இதெல்லாம் வந்து சொல்றார். இத வந்து இரண்யகசிப்பு தன்னோட அம்மா திதிக்கும் மைத்துனை ரிஷபானுக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒருத்த மாயையினால இருந்து வெளியே வரணும், அதுக்கு வந்து என்ன பண்ணணும், வேதங்களை படிச்சு தன்னை உணரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க 2 பிலாசபர்ஸை வந்து மென்ஷன் பண்றாங்க. தத்துவ ஹரே கிருஷ்ணா. அதாவது மீம்ஸ் மீம்ஸா தத்துவ ஞானிகள், அப்புறம் வந்து சாங்கிய பிலாசபர்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு தெரியும் சாங்கிய பிலாசபி கபில தேவர் சொல்லியிருக்கிறது இல்லைங்களா. இங்க மீம்ஸ தத்துவவாணிகள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா அனைத்தும் நித்தியமானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே வந்து சாங்கியத்துல என்ன சொல்றாங்க, அனைத்தும் மித்யா அல்லது அனித்தியம் நிலையற்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ ரெண்டுமே வந்து வேறுபட்டு உள்ளது இல்லையா. மீம்ஸ் பிலாசபி எல்லாம் சொல்லுது எல்லாமே இங்க இருக்குதெல்லாம் நித்தியம்பான்னு சொல்லுது. அதுக்கு எதிர்மறையானதான் நம்மளுடைய சாங்கிய பிலாசபி. இங்க இருக்குது எல்லாம் வந்து அனித்தியம், அதாவது மித்யா, அதற்குன்னு அழியக்கூடியது, மரணம் இருக்கக்கூடியது. அதுக்கு தான் வந்து பூமிக்கு இன்னொரு பேரு மித்ரு லோகான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா. ஸோ கடவுள் ஒருத்தர் தான் வந்து நிலையானவர். ஓகேவா? அவர் படைச்ச எல்லாமே வந்து நிலையற்றது. ஜனார்த்தனன் தான் வந்து எல்லா ஜனங்களையும் வந்து படைச்சார். அவர் நித்தியமானவர். இங்க இருக்க பொருட்கள்லாம் வந்து அழியக்கூடியதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அது அதுக்கு அடுத்தது இங்க ஒரு ஸ்லோகம் வருது. இது வந்து சுகதேவ் கோசாமி வந்து பரிஷித் மகாராஜாக்கு சொல்றார். நமக்கு எல்லாம் தெரியும், பிறக்கும் போது எல்லாருமே வந்து என்னவா பிறக்குறாங்க, சூத்திரர்களை தான் பிறக்குறாங்க இல்லையா. சூத்திரன் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ட்வைஸ் பார்ன் ஆறான். எப்ப வந்து அந்த பூனல் விழாலாம் போட்டுக்கும் போது என்ன ஆறான், அவன் விப்ரா ஆகிறான்.
அப்போ அந்த விப்ரா ஆன பிறகு என்ன ஆறான்னா ஆம், வேதங்கள்ல படிக்கிறான் இல்லையா? அப்ப வந்து என்ன ஆகுறான், அவனுடைய தகுதி உயருது, பிராமணான்னு சொல்றோம். வேதங்களை படிச்சுட்டு இந்த வேதங்கள்ல என்ன சொல்லிருக்கு, முழு முதற் கடவுள் வந்து பகவான் கிருஷ்ணர். அந்த ஞானத்தை பக்குவத்தை அடைஞ்ச பிறகு அவனை வந்து வைஷ்ணவான் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? சோ இந்த குழப்பங்கள்லாம் உரிய குணம் எதுக்கு, சூத்திரர்களுக்கு. இங்க இருக்க ஸ்லோகம் யாராவது ஒருத்தங்க படிங்க. பிரேமராணி மாதாஜி நீங்களே இதை முடிச்சிடுங்க. ரெண்டு ரெண்டு ஸ்லோகமா முடிச்சிட்டு போயிடலாம் நம்ம, ஒருத்தர் ஒருத்தருக்கு. ஆ மாதாஜி இல்லையா? எஸ். வேற யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி. ஓகே. श्रोतव श्रोतव्यादिनि राजेन्द्र निर्नं शान्ति सहस्रशः अपयास्यातम् ஆத்மதத்துவம் கிரகேஷு கிரகமேதினாம். இங்க என்ன சொல்றாரு? தோஸ் யாரெல்லாம் வந்து பொருளியல்ல வந்து மூழ்கி இருக்காங்களோ, இறுதி உண்மையை பற்றி அவங்களுக்கு அறிவில் குருடராக இருக்கிறார்கள். சோ யாரெல்லாம் இந்த பௌதிக பிரபஞ்சத்துல வந்து மூழ்கி இருக்காங்களோ, அவங்க என்ன பண்ணி எதுல குருடரா இருக்காங்க, ஆன்மீக அறிவுல வந்து குருடரா இருக்கிறாங்க. ஓகே, பிளைண்ட். பிளைண்ட் பர்சன் எப்படி, கண்ணு தெரியாத வந்து குருடனா எதையும் பார்க்க முடியாது இல்லையா? அது மாதிரி கண் இருந்தும் குருடர்களா இருக்காங்க. யாரு? ஆன்மீக விஷயத்த தெரியாம பௌதிக வாழ்க்கையில மூழ்கி இருக்கிறவங்கள வந்து குருடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இந்த மனித உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு, பேசுறதுக்கு கேட்கறதுக்கு எல்லாமே இல்லையா? அப்படி இருந்தும் என்ன பண்றாரு, ஒரு சாதாரண மனுஷன் இப்படி வாழ்றான் இல்லையா? அதே கற்றறிந்தவன் என்ன பண்றான், கல்வி கற்றவன் என்ன பண்றான், தன்னுடைய வாழ்க்கையை எதுல முதலீடு பண்றான், சுய உணர்தல்ல வந்து இன்வெஸ்ட் பண்றான். அதனால அவன் என்ன பண்றான், எந்த சூழ்நிலையிலும் வந்து கடவுளை மையமா வச்சுட்டு தன் வாழ்க்கையை வந்து முன்னேறி போயிட்டு இருக்கான். அவன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நிலையில வந்து உறுதியா இருப்பான். தன்னுடைய சபதங்கள்ல நான் ஆத்மா பரமாத்மா கிட்ட போகணுன்ற கொள்கை அவன் கிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. மத்தாஜி நான் பேசுறது கேக்குதுங்களா? பிரபுஜி. கேக்குது மாதாஜி, நல்லா கேக்குது. ஆ ஸ்லோகம் படிங்க. ஓகே. லுப்த லுப்த கோவிபி. ஆ படிங்க பிரபு. லுப்தகோ விபினோ கச்சித் பட்சினாம் நிர்முக் நிர்மிதோத்தத விடயத்ய விடத்ய ஜல விததி தத்ர தத்ர பிரலோபாயன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்ஷிய பத்தி சொல்றாங்க. அதுதான் வந்து ரெண்டாவது லைன்ல வந்து பக்ஷினாம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுது, தன்னுடைய உணவுக்காசு இங்கேயும் அங்கேயும் வந்து தத்ர தத்ர பிரலோபயன், அங்கேயும் இங்கேயும் வந்து திரிஞ்சிட்டு இருக்குது இல்லையா? சோ இந்த பறவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேட்டைக்காரன் பாக்குறான். ஓகே. பறவை வந்து பாத்தீங்கன்னா உணவு கொடுத்தா வந்து நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? அவன் வந்து வேடன் வந்து உணவை வந்து ஒரு இடத்துல போட்டு வச்சுட்டு அதுக்கு தெரியாத மாதிரி ஒரு வலைய போட்டு வச்சிருப்பான். எப்ப அந்த பறவைகள் நிறைய பறவைகள் வந்து அந்த உணவை சாப்பிடும்போது அவன் என்ன பண்ணுவான், அந்த நெட்டை வந்து இழுத்துடுவான். அப்ப என்ன ஆகும், எல்லா பறவைகளும் அந்த நெட்டுக்குள்ள வந்து சிக்கிக்கும் இல்லையா? சிக்கிக்கும். அப்ப என்ன ஆகும், அந்த பறவைகளுக்கு எல்லாத்துக்கும் வந்து என்ன நிச்சயம், மரணம்ன்றது நிச்சயம். இப்ப அந்த வேடன் தான் அவனுக்கு வந்து ஒரு மரணமா வந்திருக்கான் இல்லையா? இது போல நிறைய விஷயங்கள் நம்மளுடைய வரலாற்றுல இருக்குது. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு உதாரணம் சொல்றாரு எங்க பிரபுபாதா. ஹரே கிருஷ்ணா. पुलिङ्गमिथुनां तत्र विचारत् समदृश्यता तयो पुलिङ्गि सहसा
லுப்தா கேன பிரலோபிதா. ஸோ காட்டுல வந்து ஒரு வேடன் திரிஞ்சிட்டு இருக்கான். அவன் திரிஞ்சிட்டு இருக்கும்போது அவன் கண்ணுக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி குலிங்க பறவைகள் வந்து தெரியுது. அதுல வந்து ஒரு பெண் பறவை இருக்கு, ஒரு ஆண் பறவை இருக்கு. இந்த வேட்டைக்காரன் என்ன பண்றான்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண் பறவையை வந்து அம்புகள் எய்து கொன்னுடுறான். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் யாராவது படிக்கிறீங்களா? மாதாஜிஸ், பிரபுஜிஸ். ரேவதி மாதாஜி, உங்க வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இந்த சுயக்ன ராணிகள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த ஆண் பறவை இருக்கு இல்லையா, ஆண் பறவை என்ன பண்ணிட்டு இருக்குது, ஐயோ தம் மனைவி வந்து இறந்துருச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுது அது. ஓகேவா? ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்குது. ஏன் கவலைப்படுது? அது மேல வச்சிருந்த பாசத்தால வந்து கவலைப்படுது. ஐயோ மனைவி இப்ப இறந்துடுச்சேன்னு சொல்லிட்டு அந்த கூலிங்க பறவை வந்து ஆண் பறவை வந்து தன் மனைவி இறந்துட்டான்னு சொல்லிட்டு புலம்புது. அதே மாதிரி இந்த யக்னாவின் ராணிகள் வந்து தன்னுடைய கணவன் இறந்துட்டானேன்னு சொல்லிட்டு அலறாங்க. ஓகேவா? சோ இது எல்லாம் நல்ல நம்ம கோரிலேஷன் கோசம் எடுத்துட்டு போய் நமக்கு விலாவரியா சொல்றாரு பிரபுபாதா. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி, பிரபுஜி. अहो अप्युर्ना देवः श्रिय करुणाय विभुः कृपाणां मामनुष्याञ्जिया दिनाया शिष्यति हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. சோ என்னப்பா கடவுளே உனக்கு கொஞ்சம் கூட கருணை இல்லையா அப்படின்னு சொல்றாரு. அக்கோ அக்கா கருணோ தேவ, கருணையே இல்லையா? என்னுடைய மனைவி அதாவது கூலிங்க பறவையை வந்து நீ சாகடிச்சிட்டியே, இந்த பிரபஞ்சத்துல வந்து இரக்கமே இல்லையான்னு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறார் இல்லையா? அப்ப வந்து இரக்கம் இல்லாம என் மனைவிய வந்து கொன்னுட்டாங்க. என்னோட நிலைமை பாத்தீங்கன்னா மோசமான நிலைமை. என்னோட மனைவியை வந்து காப்பாத்தவே முடியல, என்ன நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லிட்டு இந்த ஆண் பறவை வந்து புலம்புது. ஓகேவா? சோ இது மாதிரி புலம்பிட்டு இருக்குது. சோ இதனால என்ன லாபம்? இந்த பாவப்பட்ட பறவையை வந்து எடுத்து செல்வதால் இந்த ப்ரொவிடன்ஸ்க்கு என்ன லாபம் அடைய போகுதுன்னு சொல்லிட்டு அந்த ஆண் பறவை வந்து பொதுவா கேட்டுட்டு இருக்குது. ஓகேவா? அதுக்கு என்ன பதில்ன்றதை பார்க்கலாம். 54 ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. காமம் நயது மாம் தேவஹ. யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே कृष्ण நான் माता படிக்கிறேன். காமம் காமம் நயதுமாம் தேவக உன்மத்தேனாத்மனோசி மே தினேன ஜீவதா துஷ்கம் அனேன விதுராயுஷா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாரு இந்த ஆண் பறவை வந்து குலிங்க ஆண் பறவை, இந்த மனைவி வந்து பார்த்தீங்கன்னா என் உடல்ல வந்து சரிபாதியா இருக்கிறவங்க. ஓகே, இந்த மனைவியை வந்து கருணையே இல்லாம இந்த கடவுள் எடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ நான் வந்து மனைவியை இழந்ததுனால துக்கத்துல மூழ்கி இருக்கிறேன். அப்படி என்னோட வாழ்க்கை என்னப்பா பிரயோஜனம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதனால என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகேங்களா? ஸோ அங்க வந்து இந்த நீங்க எப்படி யோசிக்கணும்னா, இங்க வந்து ஒரு பக்கத்துல வந்து சூயஜ்னாவுடைய மனைவிகள் புலம்புறாங்க, இந்த பக்கம் வந்து ஆண் பறவை வந்து புலம்புது. இது ரெண்டையும் மேட்ச் பண்ணிக்கணும் நம்ம. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. 55வது. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी. कदा श्री अजात बक्षतान् मातृहीन त्रिबाध्यहं मंडवाक्या प्रतिष्ठान्ते नीलमे मदराक्षज. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பாக்கியம் இல்ல, மந்த பாக்கியம் இல்லையா? யாருக்கு மந்த பாக்கியம்? தன்னுடைய குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டுல இருக்காங்க. அந்த குஞ்சு பறவைகள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு அளவுக்கு துரதிருஷ்டசாலி, அம்மா இறந்துடுச்சு, இது வந்து இதுக்கு யாரு உணவளிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ரொம்ப சின்னது அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கார்.
இதுக்கு வந்து இன்னும் வந்து தானா சாப்பிட இறையை தேடி போக தெரியாது, அதுக்கு வந்து ரெக்கை முளைக்கல, நான் போய் எப்படி வந்து இதெல்லாம் பராமரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆண் குழிங்க பறவை வந்து ரொம்ப கவலைப்படுது. ஒண்ணு மனைவி போயிட்டாலேன்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் ஒரு சுமை, அதாவது குட்டிகளை நான் எப்படி வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சோ அந்த குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தாயை நினைத்து வந்து பொருளா ரொம்ப புலம்புது. என்ன, ஏற்கனவே இந்த இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா தாய் வந்து ரொம்ப ரொம்ப பாசமானவங்க, எல்லாத்தையும் பராமரிச்சுட்டு வருவாங்க. என்னதான் அந்த அம்மாக்கே உடம்பு சரியில்லைன்னா கூட அந்த அம்மா எல்லாத்தையும் இழுத்து போட்டு செஞ்சு எல்லாத்தையும் பார்ப்பாங்க இல்லையா? சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா யம தர்மராஜா ஒரு சின்ன பையன் மாதிரி வந்து சொல்றார் இல்லையா? அதாவது என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இங்க பாரு, ஒரு தாய் தந்தை இல்லாம ஒருத்தன் வந்து காட்டுல திரிஞ்சா கூட அங்க இருக்கக்கூடிய கொடிய மரங்களால் வந்து அதை உண்ணப்படுவதில்லை. ஏன்னா அது யாரை காப்பாத்துறாங்க? பரமபுருஷ பகவான் ஒருத்தரை வந்து காப்பாத்துறாரு. அதாவது இன்னொரு விஷயத்தை என்ன விளக்கமா சொல்றாரு, பரமபுருஷ பகவான் வந்து ஒருத்தரை காப்பாத்தணும்னு நினைச்சாருன்னா கண்டிப்பா காப்பாத்துவார். ஓகேவா? இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து யாராலும் காப்பாற்ற முடியாது. ஓகேவா? ஸோ அம்மா அப்பா என்ன பண்ண முடியும்? அந்த பசங்களுக்கு நல்ல துணிமணி, சாப்பாடு, ஸ்கூலு, வேலை, இதெல்லாம் கல்யாணம் இதெல்லாம் பண்ணி வைக்கலாம். அவன் ஆயுட்காலில் ஏதாவது ஒரு நாளாவது ஒரு நிமிஷமாவது கூட்டி வைக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அது மாதிரி ஒரு நல்ல மருத்துவர் இருக்காரு, உயர்ந்த மருந்துகளை கொடுக்குறாரு, அவன் நோயாளியுடைய ஆயுட்காலை கூட்ட முடியுமா? முடியவே முடியாது. அதே மாதிரி ஒருத்தன் முழுகிட்டு இருக்கான். ஓகே, தண்ணியில போகணும்னா கப்பலை உபயோகப்படுத்துவோம் இல்லையா? அந்த கப்பல் வந்து அந்த மூழ்கிட்டு இருக்கவனை காப்பாத்துவாங்களா? காப்பாத்த முடியுமா? முடியாது. சோ தந்தையால முடியாது, மருந்துகளால முடியாது, மருத்துவர்களால முடியாது. மூழ்கிட்டு இருக்கிறவனை வந்து தண்ணியில மூழ்கிட்டு இருக்கணும் அந்த கப்பலால காப்பாத்த முடியாது. அப்ப யார் காப்பாத்துறாங்க எல்லாரையும்? பரமபுருஷ பகவான். அவனுக்கு அப்பா இருக்காங்களோ அம்மா இல்லையோ எத்தனையோ ஜீவராசிகள் வாழ்ந்துட்டு இருக்கு இல்லையா? சோ அதனாலதான் இங்க என்ன சொல்றாரு, பரமபுருஷ பகவான் தான் வந்து உண்மையா எல்லாரையும் காப்பாத்துறாரு. ஓகேவா? அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ இதெல்லாம் வந்து இரண்யகசிப்பு வந்து அவங்க அம்மாக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல பிரபுபதா இன்னொரு விஷயத்த சொல்றார். அதாவது எண்ணற்ற பறவைகள், உயிரினங்கள், மிருகங்கள்லாம் இருக்கு. எல்லாத்துக்கும் வந்து என்ன ரிலேஷனு? அப்பா அம்மா குழந்தை இல்லையா? அந்த சமுதாயத்துக்குள்ளதான் வாழ்ந்துட்டு இருக்கான். அது மாதிரிதான் மனிதனும் இப்படி. ஓகேவா? மனுஷன் இன்னும் வந்து அதிகமா பற்றுதலோடு தான் இருக்கான். ஞானம் இருக்கு, மனிதர்கள் பறவைகளுக்கு காட்டிலும் ஞானம் இருக்கு. பட் அவன் என்ன வச்சிட்டு இருக்கான்? பற்றுதல் வச்சிட்டு இருக்கான். ஓகேவா? இந்த பற்றுதல் எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருடைய கருவறையிலிருந்து தாயுடைய கருவறையிலிருந்து சமாதி, கல்லறை வரை இது நடக்குது இல்லையா? பட் இப்ப இருக்கிற இந்த கலியுகத்துல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, தாய் தந்தையர்கள் தன்னுடைய குழந்தைய வந்து கருச்சிதவு கருவிலே செய்யறாங்க, கருப்பையில இருக்கும் போதே செய்யறாங்க இல்லையா? சில பேர் வந்து உயிர் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கொன்னுடுறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லைன்னு கொன்னுடுறாங்க இல்லையா? தேவையில்லைன்னு கொல்றது வந்து பாத்தீங்கன்னா பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வந்து மருத்துவர் ஒருத்தர் இருக்கார் இந்த சமுதாயத்துல வந்து. அந்த கருவை வந்து பாத்தீங்கன்னா முட்டையில் வந்து உயிர் இல்லைன்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அது அபார்ஷன், மெடிக்கல் டெர்மினேஷன் சொல்லிட்டு லீகலைஸ்டாவே பண்றாங்க இல்லையா? இந்த மருந்தை கண்டுபிடிச்சவர்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? நோபல் பரிசை கொடுத்துருக்காங்க இல்லையா? சோ இந்த வாழ்க்கைன்றது இவங்க படி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு வேதியியல் சேர்க்கையாலதான் வாழ்க்கை வந்து உருவாகுதுன்னு இவங்க நினைச்சுக்கிறாங்க. இதுதான் விஞ்ஞானிகள் நினைக்கிறாங்க இல்லையா? சரி, இப்படி எல்லாம் சொல்றாங்களே, இப்ப பிரபுபதா ஒரு கேள்வி கேக்குறாங்க. இந்த விஞ்ஞானிகள் மருத்துவர்கள்லாம் வந்து இப்படி பண்றாங்க இல்லையா? அவங்களால அந்த வேதியியல் ஆய்வு கூடத்துல அதே வேதிய வேதிய பொருட்களை வச்சு ஒரு முட்டையை உற்பத்தி செய்ய முடியுமா? இன்குபேட்டர் எல்லாம் இருக்கு இல்லையா? அப்ப வந்து ஒரு ஒரு உயிரை வந்து எடுக்க முடியும் இல்லையா? உற்பத்தி செஞ்சு எடுக்க முடியும் இல்லையா? ஏன் செய்யறது இல்ல? இது யாராவது கேட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? பதிலே சொல்லாம அமைதியா இருப்பாங்க. ஓகேவா? சோ இந்த அறிவியல் வந்து இவ்வளோ பேசுறாங்க, அவங்களால என்ன பண்ண முடியல? ஒரு முட்டை கூட உருவாக்க முடியல. அதுக்கு என்ன வேணும்? ஒரு ஓவம் வேணும், ஒரு ஸ்பெர்ம் வேணும். இது 2ஆ இருந்தா தானே ஒரு முட்டை உருவாக்க முடியும் இல்லையா? சோ இதுதான் வந்து பகவத்கீதையில என்ன சொல்றாங்க? இப்படியாப்பட்டவங்கள மாயையா அபாரிதகா, அபாரிதகா ஜன நக, இவங்களை வந்து முட்டாள்கள்னு சொல்றாங்க. இவங்களுக்கு வந்து உண்மையான ஞானம்ன்றதே தெரியல அவங்களுக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு
இங்க பிரபுபாதா மென்ஷன் பண்றாங்க. அவங்க எல்லாம் வந்து ஞானிகளும் இல்ல, அறிவுள்ளவர்களும் அல்ல, தத்துவ ஞானிகளும் இல்ல அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஸோ அவங்களால வந்து எதையுமே பேச முடியும், பட் ப்ராக்டிக்கலா லைஃப்ல எதையும் எடுத்துட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு இங்க சொல்றார். ஓகேங்களா? 56 ஸ்லோகம் யாராவது படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. 56. ஏவம் குலிங்கம் விலபந்தம் ஆராத் பிரிய யோகாதுரம் அஸ்ரு கண்டம் சாயேவதம் சாகுனிக சரேன திவ்யாத கால பகிதோ விலீனஹா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ பிரபு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண் பறவை வந்து என்ன பண்ணிட்டு இருக்குது, புலம்பிட்டு இருக்குது. ஏன்னா ஐயோ என் பொண்டாட்டி போயிடுச்சேன்னு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் அந்த வேட்டைக்காரன் இருக்கான் இல்லையா, அவன் வேட்டைக்காரன் கொஞ்சம் உஷாரா ஆனான். அந்த பறவைக்கு தெரியாம மறைஞ்சு நின்று ஒரு அம்பை எய்தி விடுறான். ஸோ இப்போ யார் உயிர் விடுறது? இருந்த ஆண் பறவை. ஆண் பறவை. ஆண் பறவை. வெரி குட், தேங்க்யூ மாதாஜி. ஸோ முதல்ல அம்மா போச்சு, இப்போ வந்து அப்பா போயிடுச்சு. இப்போ யார் அனாதையா நிக்கிறதாங்க? குழந்தைங்க தான், குட்டிங்க குட்டி தான் பறவைகள். தனியா. அந்த குட்டி பறவைகள் அந்த கூட்டுல வந்து அனாதையா நிக்குது. ஸோ இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாருன்னு பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்லோகத்துல எவ்வளவு அளவுக்கு எச்சரிக்கையா இருக்கணும்ன்றத சொல்றார். 57வது வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஏவா ஏன் மாதாஜி? एवां युयुम् अप्सयन्तम् आत्मवायाम् अभूतये नैनां प्राप्स्यते शोषन्ते भक्तुक्ष्वर्षशदैरवि. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்ப யமராஜ் தர்மராஜா வந்து என்ன மாதிரி இருக்கார் வேஷத்துல? ஒரு சின்ன பையன் மாதிரி வந்திருக்கார் இல்லையா? சின்ன பையன் மாதிரி வந்துட்டு ராணிகள் கிட்ட வந்து சொல்றார், நீங்க எல்லாம் வந்து முட்டாள்கள், நீங்க ஏன் புலம்பிட்டு இருக்கீங்க? நீங்க எதுக்கோசம் புலம்பிட்டு இருக்கீங்க? அந்த ஆண் பறவை வந்து புலம்பிட்டே இருந்துச்சு, அதுக்கு என்ன வந்துச்சு? மரணம் வந்துச்சு இல்ல? அதே வேடம் தான் கொன்னார். அது மாதிரி நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க சொந்த மரணத்தை வந்து பார்க்கல, உங்க கணவன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கீங்க. நீங்க எல்லாம் வந்து பெரிய முட்டாள்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூயக்னாவுடைய மனைவிகளை பார்த்துட்டு சொல்றார். ஓகேவா? இங்க பாருங்க, உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா 100 ஆயிரக்கணக்கான மனிதர்கள் வந்து பிறக்குறாங்க, இறக்குறாங்க. ஓகேவா? சோ நீங்க ஏன் இதை வந்து உங்களுடைய மரணத்தை பத்தி யோசிக்காம இப்படி புலம்பிட்டு இருக்கீங்க? ஓகே, நீங்க அல்றதுனால அந்த செத்தவர் வந்து திரும்பி வர போறாரா? அவரை ஒருபோதும் உயிருடன் திரும்ப பெற முடியாது. சோ அப்ப புலம்புறதுல என்ன அர்த்தம் இருக்கு? நீங்க இப்படி புலம்பிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கை கூட முடிஞ்சிடும். அதை ஏன் நீங்க யோசிக்க மாட்டேன்றீங்கன்னு சொல்லிட்டு தெளிவா அந்த பையன் சொல்றார். உதாரணத்தை வேற சொன்னார் இல்லையா? ஓகே. ஸோ யம தர்மராஜா ஒரு முறை வந்து யுதிஷ்ட மகாராஜா கிட்ட கேட்கிறார், இந்த உலகத்துல எதுப்பா ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம்னு அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு சொல்றாரு, நான் இறக்க போறேன்றது கூட தெரியாம எனக்கு மரணமே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த உயிர் வாழ் வந்து வாழ்ந்துட்டு இருக்கான் சந்தோஷமா. அதுதான் வந்து ஒரு அதிசயமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? இது வந்து மகாபாரதம் வனப்பர்வத்துல வந்து இருக்கு இந்த ஸ்லோகம். மாதாஜி படிக்கிறீங்களா? हरे மகாதேவா. अहन्या ஹரே கிருஷ்ணா. विभूतानि गच्छन्तीहं यामालयं शेषा स्थावरं यच्छन्ति किम् आश्चर्यम् अदपरस्. இப்ப இங்க என்ன? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆச்சரியம் என்னன்னு அந்த வந்து என்னன்னா நம்ம எல்லாருமே தான் இல்லைங்களா? இந்த உலகத்துல இருக்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா தனக்கு வந்து ஹரே கிருஷ்ணா மியூட் பண்ணிக்கோங்க. ஸோ தனக்கு எல்லா மரணம் இருக்குன்றத ஒவ்வொரு உயிர் வாழி வந்து நினைக்கவே மாட்டேங்குது. எந்த நிமிஷம் வேணும்னாலும் மரணம் வரும் இல்லையா?
ஸோ தனக்கு வந்து மரணத்துக்கும் தனக்கும் சம்மந்தம் இல்லாம அதை மரணம் இருக்குன்னு ஒண்ணு தெரிஞ்சுக்க மாட்டேன்னா அந்த மரணத்துக்கு வந்து தன்னை தயாரிக்கவும் மாட்டேன்றான், தயார்படுத்திக்கவும் மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லிட்டு யுதிஷ்ட மகாராஜா சொல்றார். இதுதான்ப்பா இந்த உலகத்திலே ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு இது தெரிஞ்ச அந்த ராணிமார்கள் வந்து ஒப்பாரி வைக்க மாட்டாங்க இல்லையா? ஒப்பாரி வச்சதுனால தான் அவங்க வந்து யம தர்மராஜனே வந்தார். ஓகேவா? ஸோ இந்த சயின்டிஸ்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நம்ம எல்லாருக்கும் வந்து உயிரை பின்னாடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து முட்டி தேஞ்சு போனா வந்து நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி எல்லாம் பண்றாங்க. பட் வந்து உயிரை வந்து ஆயுட்காலத்தை வந்து அதிகப்படுத்த முடியுன்றத அவங்களுக்கு இன்னும் தெரியல இல்லையா? படுத்த முடியாது. அதை வந்து அவங்க இன்னும் வந்து புரிஞ்சிக்கல. ஏதோ வந்து பண்ணலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க அதை ட்ரை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. காலப்போக்கில் என்ன பண்றாங்க, யமராஜர் வந்து எல்லாரையும் அந்த ஆராய்ச்சியாளர் எல்லாரையும் தூக்கிட்டு போயிடுறாங்க. ஏன்னா அவருடைய தொழில் இல்லையா? அஹ் அவர் செய்யறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 58. பாவம் ஸ்ரீ இரண்ய கசிபுர் உவாச பாவம் ஏவம் பிரவதிதி சர்வே விஸ்மித சேதச ஞாதையோ மேனிரே சர்வம் அனித்யம் அயத்தோத்திகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ இங்க இரண்யகசிப்பு என்ன சொல்றாரு, ஒரு சின்ன வடிவில் வந்தான யம தர்மராஜா சுயக்ன ராஜாவினுடைய மரணத்தை பார்த்துட்டு இந்த பெண்கள் மனைவிகள் வந்து புலம்பிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த தத்துவமான வார்த்தைகள்லாம் சொன்ன உடனே அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம். என்னடா பார்க்கறதுக்கு ஒரு சின்ன பையன் மாதிரி இருக்கான், இவன் இவ்வளோ கான்செப்டை பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இந்த ஜட உலகம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தற்காலிகமானது. ஓகேவா? நீங்களும் ஒரு நாள் இறக்க போறீங்க, அதனால எதுக்கு புலம்பி தள்ளிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். இது வந்து பகவத்கீதையில இருந்து ஒரு கோட்பாடு இங்க பிரபுபாதம் மென்ஷன் பண்றாரு. 2.18 அந்தவாந்த இமே அந்தவாந்த இமே தேக நித்யஸ் யோக்தக சரீரேன. அதாவது இந்த உடம்பு வந்து பாத்தீங்கன்னா அழியக்கூடியது, அதே ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா அழியாதது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இந்த சரீரம் எடுத்த இந்த மனுஷனுடைய வாழ்க்கை என்ன பண்ணணும், தன்னுடைய நிலை என்னன்னு புரிஞ்சுக்கணும். நான் வந்து அழியாத ஆத்மா என்ற கட்டமைப்பை வந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அப்போ வந்து கடவுளுக்கும் அவனுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அதுதான் வந்து அவனுடைய கான்ஸ்டியூஷனல் பொசிஷன், அவனுடைய உண்மையான நிலை இல்லையா? அதை தெரிஞ்சுக்காம அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், வாழ்நாள் ஃபுல்லா இந்த உடலை வந்து பேணி காக்கிறதுலே வந்து டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான், நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். யார் ஒருத்தன் இதை செவ்வனே செய்யறானோ அவன் என்ன பண்றான், நேரத்தை கரெக்டா யூஸ் பண்ணிட்டு ஒவ்வொரு மனிதனும் வந்து ஆன்மீக ஆன்மான்றது தெரிஞ்சுக்கிட்டு மகிழ்ச்சியாவோ வாழ்ந்துட்டு இருக்கான். நான் நித்தியமானவன், ஸோ ஆனந்தம் அடைகிறவன். ஓகேவா? இதை தான் வந்து நம்மளும் புரிஞ்சுக்கணும். இந்த விஷயங்களை வந்து படிக்கணும். இந்த மனிதர்கள் எல்லாரும் இந்த விஷயத்தை படிக்கணும்னு சொல்லிட்டு வேதங்களை நமக்கு எல்லாரும் சொல்றார். பிரபுபாதா இங்க மென்ஷன் பண்ணியிருக்கார். ஓகேவா? ஸோ நம்ம தற்காலிகமா இந்த உலகத்துல இருந்து நம்ம போறோம். இது வந்து தற்காலிகமானது. ஸோ அதுக்கு வந்து நம்ம ரெடி ஆகணும் இல்லைங்களா? அதுதான் இங்க வந்து இங்கன்னு மாத்திரம் இல்லை, ஈவன் மகாபாரதத்திலும் வந்து சொல்லியிருக்காங்க, பாகவதத்திலும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது அசாஸ்வத துக்காலயம். ஓகேவா? ஸோ நமக்கு தெரியாது மறுபடியும் இந்த மனித உடலை எடுப்போமா என்றதான்றதே நமக்கு தெரியாது இல்லையா? அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அந்த உடலை நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ கரெக்டா நம்ம வந்து இதை பயன்படுத்திக்கணும். ஸோ இதுக்கு சப்போர்ட்டிவா வந்து பாத்தீங்கன்னா மத்வாச்சாரியார் வந்து ஒரு சொல்றாரு. யாராவது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அகம் அபாவினாதி தவ யதோத்தம் அனித்யகம் மகதாதி யதோத்தம் ச நித்யா சாவி யதோத்திகா அஸ்வதந்தைர்வ பிரகிருதி சஸ்வ தந்திரோ நித்ய ஏவச யதார்த்த பூதஸ்ய பர ஏக ஏவ ஜனார்தனா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க இந்த ஜனார்தனன் மாத்திரம் வந்து இருக்கிறார். அவர் தான் பரமபுருஷ பகவான், நித்தியமா இருக்கார். ஆனா அவருடைய படைப்பு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜட உலகம் தற்காலிகமானது. ஓகேவா? பட் இந்த ஜட சக்தியால் நம்ம என்ன கவரப்பட்டிருக்கோம், மாயைக்குள்ள கவரப்பட்டிருக்கோம். நான் இந்த உடல், இந்த உடல் எனக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு நம்ம இந்த நினைப்பிலே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகேவா? சோ நம்ம எல்லாரும் இந்த ஜனார்தனனுடைய ஒரு பகுதி
ஓகேவா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த குறிப்பா இந்த மனித வாழ்க்கை எதுக்கு? நம்மளுடைய வீட்டுக்கு செல்றது. அதாவது ஜனார்தனனுடைய சங்கத்தை ஏத்துக்கிறது தான் இந்த வாழ்க்கை. ஸோ நம்ம எல்லாரும் அவர்கிட்ட வந்து திரும்பி போகணும். ஹரே கிருஷ்ணா. 59வது படிங்க. ஹரே கிருஷ்ணா. யம ஏதத் உபாக்யாய தத்ரை வாந்தரதீயத ஞாதயோ ஹி சூயக்ஞஸ்ய தத்ருர் யத் சாம்பராயுகம். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து என்ன பண்றாரு? சாம்பராயகம். ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து யம தர்மராஜா இந்த அறிவுறுத்தல்லாம் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிடுறார். ஓகேவா? இந்த சுயக்னன் என்னுடைய மனைவிகளின் முட்டாள்தனத்தையும் உறவினர்களின் முட்டாள்தனத்தையும் வந்து அகற்றிடுறார். ஏன்னா இப்ப வேத தத்துவங்கள்லாம் பேசினார் இல்லையா? பேசிட்டு அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அதுக்கு பிறகு இந்த பெண்களுக்கு எல்லாம் வந்து ஞானம் வந்துச்சு. சரிப்பா, அப்ப அந்த சுயக்னுடைய அரசனுடைய உடலை கொடுக்குறாங்க. இவ்வளவு நேரம் கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருந்தாங்க. ஈம காரியத்தை கூட பண்றதுக்கு விடல. இப்ப இந்தாங்க எடுத்துட்டு போங்க, போய் என்னென்ன சடங்குகள் பண்ணமோ பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. 60வது ஸ்லோகம் படிங்க. மாதாஜி யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அத கோசக अतः परं चात्मन एव वा का आत्मा कः वरो वात्र विहाय परक्या एव वा स्वप्रविनिविशेन विज्ञान्यानेन देहिनां हरि. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இங்க என்ன சொல்றாரு? யாருமே வந்து புலம்பக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. ஓகே. உங்களில் யாரும் உங்கள் சொந்த உடலை இழந்ததற்காகவோ அல்லது மற்றவர்களின் உடலை இழந்ததற்காகவோ வருத்தப்படக்கூடாது. அது யார் செய்வாங்க? அறியாமையில் இருக்கிறவங்க தான் செய்வாங்க. ஓகேவா? ஸோ அவங்களுக்கு தான் தெரியாது இந்த உடல்ன்றது என்ன, வேறுபாடே தெரியாது உடலுக்கும் ஆத்மாக்கும். ஸோ அப்போ வந்து இங்க வந்து நம்ம வாழ்க்கையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காலையிலேருந்து ராத்திரி வரை நம்ம பேசிட்டே இருக்கோம். அந்த பேச்சு வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகள் இருக்கு இல்லைங்களா? பல பதில்கள் கிடைக்குது. அது மாதிரி நம்மளுடைய புராணங்கள் கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே கேள்விகள் பதில்கள் தான். ஓகேங்க. பகவத்கீதை எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அர்ஜுனன் கேள்வி கேட்கிறாரு, பதிலா கிருஷ்ணர் இருக்கார். அதே மாதிரி பாகவதத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கேள்விகள் கேட்குறாங்க, பதில்கள் இல்லையா? பல பேர் பேசக்கூடிய உரைகள் தான் கொண்டது பாகவதம். யார் யாரு? சுகதேவ் கோசாமி, பரீட்சித் மகாராஜா, சௌனக ரிஷி, சூத கோசாமி, மைத்ரேயர், விதுரர், உத்தவா, இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க டிஸ்கஸ் பண்றாங்க. அதனுடைய தொகுப்பு தான் நமக்கு அந்த புராணமா கிடைக்குது. ஸோ ஒருத்தன் கேள்வி கேட்குறாங்க, ஒருத்தன் பதில் சொல்றாங்க. அது மாதிரி நம்மளும் இந்த முக்கியமான கேள்வி, எதையோ கேள்வி கேட்குறோம். பட் முக்கியமான கேள்விகள் வந்து நம்ம கேட்கணும். நான் யார் இல்லையா? என்னுடையது என்ன, மற்றவர்களுக்கு என்ன என நம்ம வந்து கேள்வி கேட்கணும் இல்லையா? நான் யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டாவே முதல்ல எல்லாத்துக்கும் ஆன்சர் கிடைச்சிடும் இல்லையா? நம்ம அஜ்ஞானத்துல இருக்கக்கூடாது. ஓகேவா? இந்த பௌதிக உலகத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஒரு லா இருக்கு. அது முதல் இயற்கை விதி. அதாவது என்ன அந்த இயற்கை விதி? சுய பாதுகாப்பு. அதாவது செல்ஃப் ப்ரொடெக்ஷன் இல்லையா? செல்ஃப் ப்ரிசர்வேஷன். அதுதான் வந்து முதல் விதியா இருக்குது. ஓகேவா? இந்த கான்செப்ட் படி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க? சுய பாதுகாப்புன்னு வந்த உடனே, அந்த வார்த்தை வந்த உடனே நான் எப்படி பத்திரமா இருக்கணும் அதை தான் யோசிப்பாங்க. ஃபர்ஸ்ட் சுயத்தை பத்தி யோசிப்பாங்க. அது பிறகு அவங்களுடைய குடும்பத்தையும், அவங்களுடைய கம்யூனிட்டி, சமூகம், நட்பு, அன்பு, தேசம், கடைசியா தேசம் வருது இல்லையா? இதுலதான் அவங்க வந்து ஆர்வமா இருப்பாங்க. ஓகேவா? இதெல்லாம் எதனால? ஆன்மீக பத்தி தெரியாம உடல் ரீதியா இருக்கிறதுனால. ஓகேவா? இது வந்து ஒரு விதத்துல கொஞ்சம் கரெக்ட். நம்ம செல்ஃப் கேர் எடுத்துக்கணும். பட் நமக்குள்ள என்ன இருக்கு? ஆன்மா இருக்கு. அந்த ஆன்மீக அறிவையும் நம்ம வளர்த்துக்கணும். அந்த ஆன்மீக அறிவை வளர்த்துக்காம உடலை மாத்திரம் நம்ம பாதுகாத்துட்டு வந்துட்டா அதுக்கு பெயர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அஜ்ஞானம். ஓகே. சோ நம்ம அஜ்ஞானத்துல இருக்கணுமா, இருக்கக்கூடாதா? ஞானத்துல இருக்கக்கூடாது. இருக்கக்கூடாது. தேங்க்யூ. ஸோ இந்த மனித வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இருள் இருக்கு, அறியாமை இருக்கு. அதுல இருந்து இதெல்லாம் எதனால? உடல் சம்பந்தப்பட்டதுனால. ஓகேவா? அதுதான் வந்து பிரகலாதா வந்து சொல்றார். அதாவது பரம் என்ற வார்த்தையை வச்சு இங்க சொல்றார். பொருள் முதல்வாதி கருத்தாக்கத்தில் நவீன நாகரிகம் பெரிய சாலை, வீடு, ஆலைகள் மற்றும்
தொழிற்சாலைகள் மிகப்பெரிய ஏற்பாடுகள் செய்கிறது. ஓகேவா? இப்ப நாகரிகம் வந்துருச்சுப்பா. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிப்பான். இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு காசுக்கு வந்து வேல்யூவே இல்ல. செலவழிக்கிறது வந்து ஈஸியா இருந்துச்சு. அப்பல்லாம் வந்து கொஞ்சம் காசு எடுத்துட்டு போனாலும் நெறைய வாங்கிட்டு வருவாங்க. இப்ப வந்து நெறைய காசு எடுத்துட்டு போனாலும் எவ்வளோ வாங்கிட்டு வராங்க? கம்மியா கொஞ்சமா. கொஞ்சமா தான். இல்லையா? ஸோ இந்த நவீன காலத்துல சாலைகள் அது இது எல்லாம் வந்துருச்சு. பட் என்ன பிரயோஜனம் வாழ்க்கையே? இல்லையா? இந்த மனிதர்களுக்கு தெரியவே இல்ல. நம்ம எதுக்கு வாழ்றோம்? இவங்க எல்லாம் எதைய ம பெருசா எடுத்துக்கிறாங்க. மில் வந்துருச்சு, ஃபேக்டரி வந்துருச்சு, அங்க போனா சம்பாதிக்கலாம். ஸோ அக்ரிகல்ச்சர்லாம் விட்டுட்டு அங்க திசை திரும்பி போறாங்க. இது நாகரிகம்னு நெனச்சுட்டு. இல்லையா? ஆலைகள்ல போயிட்டு போறாங்க. அங்க போயிட்டு அதுக்கேத்த மாரி உழைக்கிறாங்க, சம்பாரிச்சுட்டு வராங்க. பட் நம்ம ஆக்சுவலா என்ன பண்ணணும்? நமக்கு இந்த உடலுக்கும் என்ன சம்மந்தம்ன்ற கேள்விய கேட்டுட்டு, நம்ம வந்து ஆத்ம ஞானத்த பெறணும். இங்க வந்து பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து ஆ சொல்றார். நமக்கெல்லாம் தெரியும் ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல, "அப்பா எதிர்க்க இருக்கிறதெல்லாம் வந்து எங்களோட தாத்தா, என்னுடைய உறவினர்கள், நான் கொல்ல மாட்டேன்." அப்படின்னு சொல்லிட்டு உடல் ரீதியா சொல்றார். இல்லையா? அதுக்கு பிறகு கிருஷ்ணர் வந்து ஆத்ம ஞானத்த குடுக்குறார். இல்லையா? அதாவது கூட்டஸ் கூட்டஸ்த்வா கஷ்மாலம் இதம் விஷமே சம்பு சம் ச- சமுபஸ்திதம் அனாரிய ஜுஷ்டம். ஓகேவா? இதெல்லாம் வந்து எதனால? நம்ம உடல் அளவுக்கு உறவுகள் எண்ணங்கள் வச்சிருக்கனால. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கற்றறிந்தவர்கள் வந்து ஆரியன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆத்ம கல்வி அறிவு இல்லாதவன் வந்து நான் ஆரியன்ஸ் சொல்றாங்க. ரெண்டு வார்த்தை, ஆரியன், நான் ஆரியன். ஓகே. நான் இந்த ஆரியன் வந்து பாத்தீங்கன்னா நாகரிகமானவன். ஓகே. தன்னை பத்தி தெரிஞ்சுக்காம இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஆரியன் ஆக மாட்டான். ஓகேங்களா? சோ அது மாதிரி நம்ம என்ன மாதிரி இருக்கக்கூடாது? அஞ்ஞானம் சொன்னாங்க இல்லையா? அது மாதிரி இல்லாம ஆன்மீக ஞானத்தை வந்து எடுத்துக்கணும். அப்போதான் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள்ல இருந்து வெளியே வரணும். ஓகேங்களா? சோ இங்க வந்து மத்வாச்சாரியர் வந்து ஒரு கோட்பாடு சொல்றாரு. பிரம்ம வைவர்த்த புராணத்துல இருந்து. யாராவது இந்த ஸ்லோகம் படிங்க மாதாஜி. ஹரே का கிருஷ்ணா. आत्मा कः बरा इति देहादि अपेक्षया न हि देहातिरात्मा स्यान् न च चत्रुरुदीरतः अदो दैहिकवदो वा प्रयोजनम् यस्तु देह कदजीवः स हि नासां न गच्छति ततः शत्रुविभेतौ स्वनाशेषोऽसनं कूढः देहादिव्यक्तृतौ तु जीवशौ प्रतिजनाद अत आत्मा विवृतिस्तु वासुदेवो रतिस्थिरः शत्रुनाशस्तथा ज्ञान नाशो कदाञ्चन हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இதனோட பொருள் என்னடா பெருசா வந்து பிரம்ம வைவர்த்தல புராணத்துல மதுவாச்சாரியர் கொடுத்திருக்காருன்னு ரொம்ப அழகான பாயிண்ட்ஸ். அதாவது நம்ம எவ்வளோ நாள் இந்த உடம்ப வச்சிருக்கோமோ அப்போ வந்து நம்மளுடைய தலையாய கடமை என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஆத்மா உடல் அல்லன்றதை தெரிஞ்சுக்கணும். உடலுக்குள்ள ஆத்மா இருக்கு, அந்த ஆத்மா தான் நான்றதை புரிஞ்சுக்கணும். அதுதான். ஓகேவா? சோ இங்க வந்து கேள்வியே இல்லை. நான் வேற, நான் உடலில் இருந்து வேறுபட்டவர்கள். எனவே வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இவன் என்னோட நண்பன், இவன் எதிரி, அப்படியெல்லாம் வந்து ஒண்ணுமே அவசியமே இல்லை. ஓகேவா? அதை பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ரெண்டாவது விஷயத்த சொல்றார். உடல் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பருவத்துல இருந்து முதுமை வரையும் பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து மாற்றங்கள் அடைஞ்சிட்டே இருக்கு. அந்த மாற்றத்தை பத்தியும் நீ கவலைப்படாதன்னு அப்படின்னு சொல்றார். ஓகே. பட் இதெல்லாம் விட்டுட்டு எதுக்குப்பா நான் கவலைப்படணும், சீரியஸா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா, இந்த உடம்புல இருந்து நான் என் ஆத்மாவை எப்படி விடுவிக்கிறது, இந்த ஜடப்பிடிப்புல இருந்து நான் எப்படி வந்து விடுவிக்கணும்னு சொல்லிட்டு அதுல வந்துதான் நம்ம ரொம்ப தீவிரமா கவலைப்படணும். இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட உறவினர்களுக்கோ இல்ல இந்த உடல்ல நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கோ வந்து நம்ம கவலைப்பட தேவையில்லை. எதுக்கு கவலைப்படணும் சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பருஜி, எதுக்கு நம்ம கவலைப்படணும்? இது கவலை பண்ணோம்னாக்கா இது
அதாவது கடவுளோட இதை எப்படி நாம வந்து அடையிறது? இப்ப சொன்ன பாயிண்ட் மாத்திரம் சொல்லுங்க. இப்ப நம்ம பேசணும் பாருங்க, இங்க இருக்கு ஆன்சர். திருப்பி சொல்லுங்க சார், திருப்பி சொல்லுங்க, திருப்பி ரிப்பீட் ஒன்ஸ் அகைன், இன்னொரு தடவை சொல்லுங்க. சரிங்க மாதாஜி. சோ நம்ம எதுக்கு வந்து கவலைப்படக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்களுக்கு கவலைப்படக்கூடாது. டிரான்ஸ்பிளண்ட், அதாவது உயிர் போயிடுச்சேன்னு கவலைப்படக்கூடாதுங்கிறீங்க தானே? இங்க வந்து பிரபுபாதா என்ன மென்ஷன் குழந்தை பண்ணிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தையா இருக்கிறது, பருவம் வர்றது, திருமணம், மறுபடியும் குழந்தைங்க, ஆன்மாக பகவானை நோக்கி செல்றது, இந்த மாதிரி தானே மாதாஜி? பிரபு, நம்ம இங்க ரெண்டு விஷயத்த பத்தி பேசுறோம். ஒன்னுத்துக்கு நம்ம கவலைப்படணும், ஒன்னுத்துக்கு கவலைப்படக்கூடாது. எதுக்கு கவலைப்படக்கூடாதுன்னா, எனக்கு நான் சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரையும் ஆயிருக்கேன், எனக்கு உடம்பு வந்து சேஞ்ச் ஆயிட்டு இருக்குது, இவங்க எல்லாம் என்னோட உறவினர்கள், இவங்க என் நண்பன் எதிரி, அந்த உறவுகள்ல நினைச்சு கவலைப்படக்கூடாது. எதுக்கு கவலைப்படணும்? இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆன்மாவை நம்ம உடம்புல இருந்து எப்படி வந்து விடுதலை படுத்திக்கணும் தான் வந்து நம்ம முக்கியமா கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஆன்மாவை எவ்வாறு விடுவிப்பது என்பது பற்றியும் ஒருவர் மிகவும் தீவிரமாக கவலைப்பட வேண்டும். அப்படின்னா என்ன பண்ணணும்? பக்தி தொண்டு செய்யணும். வேற விஷயங்கள் தானே மாதாஜி அதை செய்ய முடியும்? என்ன மாதாஜி? ஏஜ் ரொம்ப ஏஜ்டா இருக்கிறவங்க வந்து உடம்பே முடியாம இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து இதெல்லாம் யோசிப்பாங்கல்ல. இல்ல மாதாஜி, அது தப்பு மாதாஜி. நம்ம வந்து எதை பத்தி, இது வந்து எல்லாருக்குமே, அதுக்குதான் பிரபுபாதா சொல்றாரு, உன் உடம்புல நடக்கிறக்கூடிய சேஞ்சஸை பத்தி எல்லாம் வந்து நீ கவலைப்படாத, உன்னோட ஆத்மாவை எப்படி பத்திரமா பேக் டு காடட், அதுக்கு எப்படி எடுத்துட்டு போகணுன்றதுக்கு மாத்திரம் யோசி. ஏஜ் ஆன பிறகு ஒரு நாள்ல பக்தி பண்ணா நமக்கெல்லாம் வந்து பக்தி முக்தி கிடைக்காது மாதாஜி. நமக்கு மரண தருவுல வந்து கிருஷ்ணான்ற சொல்லணும். அதுக்குதான் இந்த நாம ஜபத்தை வந்து பிராக்டிஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு பிரபுபாதா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த பாயிண்ட்ஸ் புரிஞ்சுச்சா இல்லைங்களா? ஒரு நிமிஷம் மாதாஜி. அது கரெக்டாமா, அது ஒத்துக்கிறேன். சரிங்க மாதாஜி. இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி மாதாஜி, ஒரு நிமிஷம். எல்லாருக்கும் இந்த பாயிண்ட்ஸ் கிளியாரிட்டியா இருக்கா? நம்ம எதை பத்தி கவலைப்படணும்? யாராவது ஒருத்தங்க சொல்லாதவங்க அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. நம்ம தேகத்துல ஏற்படக்கூடிய மாற்றத்தை நமக்கு கவலைப்பட தேவையில்லைன்னு எதுக்கு கவலைப்படணும்? கேள்வி வந்து எதுக்கு கவலைப்படணும்? பகவான் கிட்ட போறதை பத்தி தான் கவலைப்படணும். பகவான் போய் சேர்றதை பத்தி தான் நம்ம யோசனை இருக்கணும். ஓகே. அதாவது நம்ம இந்த ஆத்மாவை வந்து விடுவிச்சு காப்பாத்திக்கணும். அதுக்கு வந்து கடவுள்கிட்ட எப்படி போகணும், அதை பத்தி தான் நம்ம கவலைப்படணும். வித்ததுக்கெல்லாம் நம்ம கவலையே பட தேவையில்லை. ஓகேவா? அதாவது இந்த இந்த ஸ்டோரியில எல்லா எக்ஸாம்பிளும் வருது. அந்த சுயக்னா அரசன் இறந்துட்டாரு, அவங்களுக்கு வந்து நண்பர் இருந்தாரு இல்லையா, அப்புறம் வந்து குடும்ப உறுப்பினர்கள் இருந்தாங்க, மக்கள்கள் இருந்தாங்க, அவங்க சொந்த பசங்க இருந்தாங்க. யாராவது அவரை காப்பாற்ற முடிஞ்சிச்சா? பெரிய வீரர் இல்லையா, முடிஞ்சிச்சா? இல்லவே இல்லை இல்லையா. ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா, யார் ஒருத்தன் வந்து தான் ஆன்மீக ஆன்மா, அகம் பிரம்மாஸ்மி, அந்த நிலையை வந்து புரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பிறகு எதையுமே வந்து கவலைப்பட மாட்டாங்க. இதை புரிஞ்சுட்டு இருந்தா அவங்களுடைய மனைவிகள் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ அளவுக்கு புலம்பி தள்ளி இருக்க மாட்டாங்க. புலம்பி தள்ளனால யமதர்மராஜரே வந்து அவங்கள தெளிவுபடுத்துறதுக்கோசம் பல விஷயங்களை சொன்னார் இல்லையா. சோ நம்ம என்ன பண்ணணும்? நம்மள குறிக்கோள் பகவான் விஷ்ணுவின் பக்தராக மாற வேண்டும் இல்லையா. சோ மாறினா நமக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஓகே, யாருமே நமக்கு நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை, யாராலும் நம்ம கொல்லப்பட போவதில்லை. எப்படி அந்த குளிங்க பறவை வந்து, ஐயோ என் பொண்டாட்டி இந்த வேட்டைக்காரன் கொண்டுட்டானே, கடவுளுக்கு கருணை இல்லையான்னு அப்படின்னு கேட்டுச்சு இல்லையா. அப்பெல்லாம் புலம்ப தேவையும் இல்லை, ஃபீல் பண்ண தேவையும் இல்லை. ஏன்னா நம்மளும் ஒரு நாள் இறக்க போறோன்ற ஆண் பறவை வந்து நினைக்கல. அது பார்த்தீங்கன்னா அதனோட மரணம் எப்ப இருந்துச்சு? அடுத்த நிமிஷமே வந்துருச்சு இல்லையா. ஸோ நம்ம இதை டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கணும். குளிங்க பறவையுடைய வாழ்க்கையும் அந்த மனைவிகளுடைய புலம்பல்ல இருந்தும். ஓகேங்களா? இந்த ஸ்லோகம் யாராவது வாசிங்க மாதாஜி. नारद उवाच इति दैतर्वदेर्वाक्यं तिथिराकर्ण्य सन्नुषा पुत्र शोकं क्षणात् त्यागत्वा
तत्त्वे चित्तम् अधारयत् हरे कृष्ण ஹரே माताजी கிருஷ்ணா. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயத்தினுடைய கடைசி ஸ்லோகம். இப்ப நாரதர் வந்து சொல்றார். என்ன சொல்றாருன்னு பாரு. இரண்யகசிப்பும் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட இரண்யகசிப்பு தன்னுடைய தம்பி இறந்துட்டாரு இல்லையா. சோ அந்த துக்கத்துல எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய பொலிட்டிஷியன் இல்லையா. அரசியல்வாதிக்கு வந்து நல்லா பேசக்கூடிய சாதுரியம் இருக்கும். அதனால தன்னுடைய உறவினர்கள், அம்மா தித்தி, அப்புறம் வந்து அவருடைய மைத்துனி, அதாவது ரிஷபானு, இவங்க கிட்ட எல்லாம் வந்து இந்த பிலாசபியை பேசுறார். ஓகேவா. ஸோ இவங்க எல்லாம் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு வந்து இந்த மனசு வந்து தெளிவு அடைஞ்சிச்சு. அப்போ வந்து துக்கத்துல இருந்து வெளியே வராங்க. ஓகேவா. வாழ்க்கையின் தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. மனசை வந்து ஆஹ் மரணத்தை துக்கத்துல இருந்து வெளியே எடுத்துட்டு வராங்க. ஓகேங்களா. ஸோ அப்போ வந்து என்ன நடக்குது இந்த பொருள்ல வந்து பிரபுபாதா என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தத்துவ சொல்றாங்க. அதாவது ஷமா மசான வைராகியா. மசான வைராகியான்னு இப்ப வந்து நம்ம எல்லாரும் வந்து இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உறவினர்கள்லாம் வந்து காடுக்கு சுடுகாட்டுக்கு போயிட்டு அந்த ஈமக்கடன்கள் பண்ணுவாங்க. அவங்க புதைப்பாங்க இல்லையா. அப்ப இதெல்லாம் பார்த்த உடனே நமக்கு என்ன ஆகும். அச்சச்சோ வாழ்க்கைன்றது ஒண்ணுமே இல்லப்பா, இவ்வளவுதான்ப்பா வாழ்க்கைன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பிலாசபி பேசுவாங்க பாருங்க. அப்ப இனிமேல் இப்படி இருக்கணும்னு நினைப்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒருத்தர் இறந்த உடனே நம்ம மனசுல வர்றது வந்து பாத்தீங்கன்னா சில மாற்றங்கள். அது வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமா தான் இருக்கும், நிரந்தரமா இருக்காது. அதுதான் வந்து மசான வைராக்கியம். ஓகேங்களா. சோ அது கல்லறையில இருந்து வர்றது. அப்போ அந்த சமயத்துல ஒருத்தனுக்கு வந்து பற்றின்மை வந்துடும். ஓகேங்களா. சோ இதே வந்து பகவத்கீதையில சொல்றாங்க. நம்ம படிச்சிருக்கோம் ஏற்கனவே. 4 வகையான மனிதர்கள் வந்து கடலை வந்து சரணடைறாங்க. யார் யாரு. அர்த்தா கஷ்டப்படுவர்கள், ஜிக்னாசு விசாரணை செய்பவர்கள், அர்த்தாதி பொருள் ஆதாயங்கள் விரும்புவர், ஞானி அறிவை தேடுபவர்கள். இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பொருள் வேணும் தான் கடல் கிட்ட போறாங்க. ஏதோ ஒரு காரணம் கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்படுறதுல இருந்து வெளியே வரணும் இல்லையா. அதுக்கோசம் கடல் கிட்ட போறாங்க. சோ கஷ்டம்னாவே கடவுள்னாவே 2 பேருக்கு நமக்கு யார ஞாபகம் வரும். குந்தி தேவி. குந்தி தேவி வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் கிட்ட வந்து பிரார்த்தனை பண்றாங்க. என்ன அப்பா நாங்க இப்ப வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். எங்களுக்கு அரசாட்சி எல்லாம் வந்துருச்சு. நீ இப்ப போய் கிளம்புறேன்னு சொல்றியேன்னு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாங்க. ஓகேவா. நாங்க வந்து எங்களுடைய எல்லா கஷ்ட சமயத்துல வந்து நீ எங்களோட கூட இருந்த இல்லையா. சோ அது வந்து எங்களுக்கு ஒரு வாய்ப்பா இருந்துச்சு. எங்க கஷ்டங்க துன்பத்து சமயத்துல வந்து நீ கூடவே இருந்த. உன்னை எப்பவுமே நினைச்சிட்டு இருந்தோம். எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து நிம்மதியா சந்தோஷமா இருந்தோம். இப்ப பாருப்பா எங்களுக்கு சொந்த திருநாடெல்லாம் கிடைச்சிச்சு. என்ன ஒரு துக்கம்னா நீ எங்களை விட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப வருத்தத்தோட குந்தி தேவி சொல்றாங்க. ஓகேவா. சோ இப்ப அவங்களுக்கு என்ன கஷ்டப்படும். ஒண்ணுமே இல்லை. அரசு மாளிகை இருக்கு, சாப்பாடு இருக்கு, எல்லாமே இருக்கு, சேஃப்டி இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டாங்க, இருக்கிறதுக்கு கஷ்டப்பட்டாங்க, இது எல்லா விதமான பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணாங்க இல்லையா. இப்ப வந்து அவங்க புலம்புறாங்க. அதுக்கு காரணம் என்ன. என்ன காரணம். பரமபுருஷ பகவான் போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. மறுபடியும் அவங்களுக்கு என்ன ஆகும். பௌதிக விஷயத்து மேல பற்றுதல் வந்துடும் இல்லையா. அந்த பற்றுதல் வராம எப்பவுமே வந்து பரமபுருஷ பகவானை வந்து நினைக்கணும். அதனால நீ என்ன பண்ணு. எனக்கு மறுபடியும் மறுபடியும் முன்ன கொடுத்த துன்பத்தை விட பல மடங்கு துன்பத்தை எனக்கு கொடு. சோ துன்பம் வரும்போது தான் நம்ம யாரை நினைப்போம். அர்த்தோ ஜிக்னாசு இங்க தானே படிச்சோம். அர்த்தா கடவுள்கிட்ட நம்ம போவோம் இல்லைங்களா. இந்த 4 கடவுளை நினைப்பாங்க. அதுதான் வந்து குந்தி மாதா சொல்றாங்க. நீ எனக்கு மேலும் மேலும் துன்பம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் நான் உங்களை நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. சோ இங்க வந்து இந்த அத்தியாயம் முடியுது. சோ வந்து நம்ம வந்து எதை பார்த்தும் வந்து கலங்கக்கூடாது இல்லையா. அகம் பிரம்மாஸ்மி அந்த ஸ்டேஜுக்கு வரணும். அப்புறம் நம்மளுடைய பயணம் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக பாதையில இருக்கும். அப்ப வந்து தன்னை உணர முடியும். தன்னை உணர்ந்து என்ன மாதாஜி. ஏஜ்டு பீப்புள்லாம் ஆன்மீக பாதையில தான் இருப்பாங்க நிச்சயமா. ஓகே. அவங்க டிவியேட் ஆக மாட்டாங்க. ஓகே. ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்ம வந்து கடவுளை நோக்கி போகணும் இல்லைங்களா. நம்ம ஆத்மா அவருடைய அங்கத்தினுக்கு அவர்கிட்ட போய் சேரணும். நம்மளுடைய படிப்பினே இந்த குலிங்கா பறவை சுயேட்சினுடைய வாழ்க்கை மனைவிகள் என்ன பண்ணாங்கன்றத. ஓகேங்களா. ஸோ இந்த அத்தியாயம் இங்கே முடியுது. ஸோ ஹரே கிருஷ்ணா.
இந்த 7வது கண்டம் 2வது அத்தியாயம் வந்து பக்தி வேதாந்த பிரபுபாதா வந்து இங்க முடிச்சிருக்காரு. ஸோ நம்ம இங்க முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து 3வது அத்தியாயத்துல பார்க்கலாம். வாஞ்சா கல்பதருப்பியஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே ஹரி ஹரி போல். கிரந்தராஜ் ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். ஜெய். சரி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நமதே. பௌதீக வாழ்க்கையில இருந்தா கூட பகவானை நினைச்சுட்டே இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல. இல்ல இல்ல எல்லாமே வந்து பகவான் நம்மளோட திறமையால எதுவுமே கிடைக்கல, கடவுளால் பகவானால தான் கிடைக்குது எல்லாமே அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வராதுல்ல. இல்ல அப்படிதான் வாழணும்னு சொல்றாரு. எதை செஞ்சாலும் என்ன பண்ணு, நீனு கிருஷ்ண கான்சியஸ்ல பண்ணுன்னு சொல்றாரு இல்லையா. ஆமா நம்ம வந்து செயல்கள் செய்யறதுல வந்து 3 விதமான செயல்கள் இருக்கு மாதாஜி. கர்மா, அகர்மா, விகர்மா. சோ இப்ப நீங்க ஆமா சொல்றது வந்து அகர்மா. அதுதான் வந்து பகவத்கீதையில சொல்றாரு. நீ எதை செஞ்சாலும் என்ன செய், என்ன பண்ணாலும் எனக்கு அர்ப்பணிச்சிரு, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. அதனால கிருஷ்ணா நமக்கு பிரணமஸ்து பண்ணிடணும். கிருஷ்ணா என்னங்க? பிரணமஸ்து, கிருஷ்ணா பிரணமஸ்துன்னு சொல்லிட்டு நம்ம இது ஆ பண்ணணும். ஆமா மாதாஜி. அது நைவேத்தியம் அது பண்ணாலே ஒண்ணு. அப்படித்தானே பண்றோம். அப்புறம் அதை ஒண்ணு, வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்கோ அந்த செயல்கள் தான் செய்யணும். நமக்கு ஆமா விதிக்கப்பட்ட நம்ம வர்ணாசிரம சங்கத்துக்கு படி நம்ம என்ன செயல்கள் செய்யணுமோ அதை தான் நம்ம செய்யணும். ஓகேங்களா. அதை வந்து கிருஷ்ண உணர்வோடு செய்யணும். ஓகேங்களா. ஆமா ஓகே. ஸோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம் மாதாஜி. ஹரே ஓகே. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதே வாழ்வோம்.